ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாவது எல்லோரும் சூப்பராக சமைச்சிலாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. அதை தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக சேருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு 30 ஃபீட் ரோடு. 30 ஃபீட் ரோட்டில் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இடத்துக்கு கிட்ட வந்துவிட்டோம். ஸோ 30 ஃபீட் நல்ல சீக்கு அக்சஸ் ஆகக்கூடிய ஒரு ரோடுங்க. நல்ல சூப்பரான ரோடு. இங்கே ஒரு வில்லேஜ் ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டுருக்கு. நல்ல சூப்பரான ஒரு காம்பேக்டாக ஒரு வில்லா ஒன்று பண்ணிட்டுருக்காங்க, ராம்ஸ் குரூப்னு சொல்லிட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல சூட்டபிள் ஃபார் ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் ஃப்ளாட்டு. ஸோ ஃப்ளாட்டுக்கு எஃப்எஸ்ஐ கம்மியாக கிடைக்கிறதுனால கண்டிப்பாக வில்லாஸ் தான் நீங்கள் பண்ணி ஆகணும். ஸோ இது இண்டிவிஜுவலாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை வில்லாஸாகவும் ப்ரொமோட் பண்ணிக்கலாம், இல்லை லேண்டாகவும் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஆப்ஷனபிள் ஒரு லேண்டுங்க. நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்ல க்ரீனிஷ் ஏரியா, நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ட்ரைனேஜ் எல்லாமே ஆல்ரெடி ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஃபியூச்சரில் நல்லா இருக்கும் அந்த ஏரியா ஃபுல்லாகவே. நீங்கள் பார்க்க வேண்டியது ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி ஆல்ரெடி இங்கே வந்துருச்சு. ஸோ இன்னும் ஒரு 1 இயரில் ட்ரைனேஜ் ஒர்க் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி. அப்புறம் கடல்நீர் குடிநீர் திட்டமும் வந்துருச்சு. மெட்ரோ வாட்டர் திட்டமும் இங்கே வந்துருச்சு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இது அப்ரூவ்டு, சிஎம்டி அப்ரூவ்டுன்றதுனால நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன் இருக்கிறதுனால கண்டிப்பாக பொல்யூஷன் ரொம்ப கம்மி. சிட்டி லிமிட்டில் அக்கறையில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு ஃபோன் மூலம் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.